வணக்கம் நண்பர்களே, இப்பொழுது நான் நைஜீரியாவில் பேசப்பட்டு வரும் கொலக்குமா இசான் மொழியில் உள்ள சில தமிழ் சொற்களை பற்றி உங்களிடையே பகிர்ந்து கொள்ள எண்ணுகிறேன். கொலக்குமா இசான் மொழியில் டார்க் பிளாக் எனப்படும் ஆங்கில சொற்களுக்கு இணையான ஒரு பதம் என்னவெனில் குறு குறு என்பதாகும். நண்பர்களே, அது ஒரு தூய தமிழ் சொல். கரு கருனு என்ற ஒரு தூய தமிழ் சொல்லான் அங்கே குறு குறு என்ற ஒரு மாறுபட்ட சொல்லெடுப்பில் இன்றும் பேசப்பட்டு வருகிறது. மேலும் கொலக்குமா இசான் மொழியில் குழு எனப்படும் ஒரு சொல் காணப்படுகிறது. KULUU குழு எனப்படும் இசான் சொல்லில் கா லா போன்ற கன்சனன்ஸ் உயிர்மை எழுத்துக்கள் காணப்படுகின்றன. அதை நாம் கால் என்றே படிக்க வேண்டும். கால் என்றால் பிளாக் கலர் என்பது பொருளாகும். நண்பர்களே, குழு என்ற இசான் சொல்லுக்கு விகுதியாக பா என்ற எழுத்தை இட்டு படியுங்கள். பின்னிருந்து முன்னோட்டு பிளாக் என்றே படிக்கலாம் ஆங்கில சொல்லாக. ஆக பிளாக் எனப்படும் ஆங்கில சொல்லில் பா என்ற எழுத்தை நீக்கிவிட்டு படியுங்கள். கால் என்றே படிக்கலாம். கால் என்றால் பிளாக் என்பது பொருளாகும். கால் என்பது ஒரு தமிழ் சொல்லாகும். குழு எனப்படும் இசான் சொல்லுக்கு பிளாக் டார்க் என்பது பொருளாகும் என்று நான் கூறினேன். டார்க் என்ற சொல்லை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆங்கில சொல்லை அதில் தா ரா கா போன்ற கன்சனன்ஸ் உயிர்மை எழுத்துக்கள் காணப்படுகின்றன. அவ்வெழுத்துக்களை நீங்கள் பின்னிருந்து முன்னோட்டு படியுங்கள். கருத்த என்றே படிக்கலாம். குழு KULUU என்ற இசான் சொல்லுக்கு டார்க் அண்ட் ஸ்மூத் என்பதும் பொருளாகும். ஸ்மூத் அண்ட் டார்க். ஸ்மூத் என்றால் நண்பர்களே, குழு என்ற சொல்லில் உள்ள கா என்ற எழுத்தை சூத்திரத்தின்படி கா ஈக்குவல் டு வா, வா ஈக்குவல் டு கா என்ற சூத்திரத்தின் அடிப்படையில் வள வளன் என்றே படிக்கலாம். எழுத்துக்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி. ஆக குழு என்றால் கால் என்பது பொருளாகும், டார்க் என்பது பொருளாகும். குழு காய்க்குள் டு வா வள வளன்னு ஸ்மூத் என்ற பொருளில். த தமிழ் வேர்ட் ஃபார் டார்க் பிளாக் இஸ் கருகருன்னு. இட் இஸ் தேர் இன் இசான் லாங்குவேஜ் அஸ் குரு குரு. த தமிழ் வேர்ட் ஃபார் பிளாக் டார்க் இஸ் கால். இட் இஸ் தேர் இன் இசான் லாங்குவேஜஸ் குழு. த தமிழ் வேர்ட் ஃபார் ஸ்மூத் இஸ் வளவளன்னு. இட் இஸ் தேர் இன் இசான் லாங்குவேஜஸ் குழு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நன்றி நண்பர்களே, நாம் மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.